Hey guys, welcome back to my channel. This is Librarian Traders. Today வந்து பார்த்தீங்கன்னா சென்னை டு தடா வாட்டர் ஃபால் தான் இப்போ நாங்கள் போயிட்டுருக்கோம். ஸோ ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஏர்லி மார்னிங்கே கிளம்பிட்டேன் guys. ஏன்னா ஒரு 7 o'clock இருக்குன்னு நினைக்கிறேன். சன்செட்டு க்ளவுட் எல்லாம் வேறு மாதிரி ஒரு லெவலு. ஜஸ்ட் நீங்கள் அதை பாருங்கள், ஜஸ்ட் அதை பார்த்தாலே உங்களுக்கு புரியும். வேறு மாதிரி இது guys. டுடே வந்து பார்த்திங்கன்னா அந்த சன் எதுவுமே கிடையாது, க்ளவுடியாக தான் இருந்துச்சு இன்றைக்கி ஃபுல்லாகவே. ட்ரிப்பு வேறு மாதிரி ஒரு இன்றைக்கி எப்படின்னா ஒரு மூடு க்ரியேட் பண்ண தெரியுங்களா, அந்த மாதிரி வச்சுங்களேன். ஸோ அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் தான் ஜாலியாக போனேன். ஜாலியாக எவ்வளோ என்ஜாய் பண்ண முடியுமோ என்ஜாய் பண்ணிட்டே தான் காய்ஸ் போனேன். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இந்த ரைடில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டிஸ்டன்ஸ் ரொம்ப கம்மி காய்ஸ். இது ஜஸ்ட் ஒரு 100 kilometer ரைடு மட்டும்தான் இது. ஜஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ஃபால்ஸு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஹில்ஸ் மட்டும் இருக்கும். ஸோ ஜஸ்ட் அதை கொஞ்சம் ரிவ்யூ பண்ணலான்னு சொல்லிட்டு தான் இது இன்றைக்கி பிளானு. அது இல்லாமல் கொஞ்சம் என்ஜாய்மெண்ட் வேறு, சண்டே வேறையா சொல்லவா வேணும். ஃபன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியாதா? பசங்கனாலே சண்டே ஒரு மைண்ட் செட் போவாங்கள்ல, அந்த மைண்ட் செட்டில் தான் இன்றைக்கி நாங்கள் வந்திருக்கோம். தடாவில் அங்கே போயிட்டு ஃபன் பண்ணோன்ற மாதிரி. ஸோ ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா ஹீல்ஸ் வந்து பார்க்கும்போது ஒரு வேறு லெவல் கைஸ். நீங்கள் பாருங்களேன் அந்த வியூ பாயிண்ட்லாம் பாருங்களேன். நம்ம இது மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டெல்லி சைடில் அப்படி இல்லைனா கர்நாடகா சைடில் மட்டும்தான், இல்லை கேரளா சைடில் தான் இந்த இவ்வளோ பெரிய ஹில்ஸ்லாம் இருக்கும், அந்த வியூ பாயிண்ட் எல்லாமே. பட் நம்ம ஊர்லேயும் இந்த மாதிரிலாம் இருக்குன்ற மாதிரி தான். அது கிட்டத்தட்ட ஒரு ஆந்திரா பார்டர் கிட்ட. முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தடா போகிற மாதிரி இருந்துச்சுன்னா சம்மர் சீசன் மட்டும் வேணாம். ஏன்னா அது ஃபால்ஸ் தானே அதுவும். ஸோ அப்போ வந்து டைமில் உங்களுக்கு ஃபால்ஸ் இருக்காது. சம்மர் டைமில் அவாய்ட் பண்ணுறங்க. மேக்ஸிமம் வந்து வின்ட்டு அப்படி இல்லைனா ரெய்னிங் சீசனில் போனீங்கன்னா கன்ஃபார்மாக நீங்கள் அந்த ஃபால்ஸை வந்து நீங்கள் பார்க்கலாம். இப்போவே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் பார்க்க முடியுமா இல்லைனே ஒரு டவுட்டில் தான் கைஸ் போயிட்டுருக்கோம். ஏன்னா அந்த ஃபால்ஸ் வந்து ரொம்ப ரேர் தான் வாட்ரு வர்றது. பட் ஏன்னா இருந்தாலும் ஹீல்ஸ் எல்லாமே பார்க்க உங்களுக்கு பயங்கரமாக இருக்கும். ஸோ ஓகே காய்ஸ், பாருங்கள். சப்போஸ் ஃபால்ஸ் இருந்தால் இதில் அப்லோட் பண்ணுறேன், அப்படின்னா அந்த ஹீல்ஸ் மட்டும் தான் போடுற மாதிரி இருக்கும். எனிவே காய்ஸ், தேங்க்யூ. முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலை வந்து ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்சாலும் நீங்கள் பப்ளிசிட் பண்ணால் மட்டும்தான் என்னால் இதுக்கு அடுத்தது அப்கம்மிங்கில் உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோஸ்